Hi guys, today நம்ம சேனல்ல கண்டென்ட் பார்க்க போனால் how to solder SOD IC SMD IC. இந்த கண்டென்ட் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிவிடுங்க. டுடே கண்டென்ட் என்ன பார்க்க போகிறோம்னா எஸ்எம்டி ஐசியை வந்து நம்ம எப்படி சால்வ் பண்ண போகிறோம் பார்க்குறோம். ஈஸியான மெத்தடில் சால்வ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம ஓல்டு பிசிபியான ஸ்க்ராப் பிசிபி எடுத்துகிட்டு நம்ம அதில் இருக்க எஸ்எம்டி ஐசி ரிமூவ் பண்ணிட்டு அந்த பேட் ஈவனாக லெக் எல்லாமே 28 பின் எஸ்எம்டி ஐசி இது SOD 28 பின் மேட்ச் பண்ணிவிட்டு பேடு ஐசி வந்து மேட்ச் பண்ணிவிட்டு பொலாரிட்டி மேட்ச் பண்ணிவிட்டு கார்னர் டூ வந்து லெட்டை வந்து சால்டர் பண்ணுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்களா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் செலக்ட் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு கார்னர் வந்து ஐசியை வந்து சால்டர் பண்ணிக்கணும். ஏன் சால்டர் பண்ணால் அலைன்மெண்ட் எதுனா லிஃப்டிங் இருந்ததுன்னா நம்ம சர்ஃபேஸ் மவுண்ட்டில் ஈவனாக படிகிற அளவுக்கு நம்ம சால்டர் பண்ணி வச்சுருக்கணும். நம்ம சால்டர் பண்ணிட்டோன்னே ஒரு வாட்டி செக் பண்ணிட்டோன்னே பேரில் மேட்ச் ஆகிட்டா செக் பண்ணிட்டோன்னே நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும்னா நம்ம லெட்டு எடுத்துகிட்டு ஃபுல்லுமே ஃபஸ்ட்டு லெட்டு கீழே வச்சுக்கிங்க, மேலே வந்து அயன் வச்சுக்கிங்க. வச்சுட்டோன்னே நம்ம அயனில் வந்து டெம்பரேச்சர் எவ்வளோ டெம்பரேச்சர் வைக்கணும்னா 300 டிகிரி செல்சியஸ் வச்சா போதும். நம்ம அயனில் டெம்பரேச்சர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிடுங்க. லெட்டு எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு நம்ம அதில் அயன் கீழே வச்சுட்டு அப்படின்னு லைனாக 14 பின் வரைக்கும் ஃபுல்லுமே லெட்டு வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. ஃபுல்லு லெட்டு அப்ளை பண்ணிவிட்டு எல்லா பின்னிலையும் அப்படியே ஒரு ஃப்ளோவாக பால் மாரி வரும். அந்த பால் மாரி அப்படியே லைனாக ஃப்ளோவாக அப்படியே நம்ம லெட் அப்ளை பண்ணிடணும். இந்த சைடும் அப்ளை பண்ணிடணும். நம்ம ஃபஸ்ட்டு பின் சால்டர் பண்ணிக்கிறோம்ல அந்த பின்னை தவிர்த்து மீதி எல்லா பின்னும் வந்து நம்ம லெட் அப்ளை பண்ணி சால்டர் பண்ண அறியணும். சால்டர் பண்ணிவிட்டு பிசிபி சைடை சாய்ச்சிட்டு என்ன பண்ணணும்னா லெட்டு அப்படியே அழகாக அதிகமாக இருக்க லெட்டை நம்ம அப்படியே என்ன பண்ணோம்னா க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். அதை அப்படியே ஹீட் மெல்ட் பண்ணிட்டு அழகாக அது இருக்கிற ஃப்ளெக்ஸில் அந்த பின்னு பேடு மேட்ச் ஆகிட்ட லெட்டு மீதி இருக்க எக்ஸஸ் லெட்லாம் அப்படியே பிசிபி சாய்ச்சிட்டு அழகாக அன்னோன் லெட்டெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிடணும். அன்னோன் லெட்டெல்லாம் எடுத்துகிட்டு டிப்பில் எடுத்துகிட்டு நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். க்ளீன் பண்ணிவிட்டு இந்த சைடு சால்டர் பண்ண போகிறோம். அந்த சைடு ஃபுல்லுமே சால்டர் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் இந்த சைடு 14 பின் ஆப்போசிட் சைடு சால்டர் பண்ண போகிறோம். திருப்பி நம்ம லெட்டு கீழே வச்சுங்க, டிப்பு வந்து மேலே வச்சுட்டு ஹீட் பண்ணுங்கள். பேடில் மேட்ச் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு சால்டரிங் அயன் வச்சுட்டு ஹீட் பண்ணுங்கள். ஹீட் பண்ணிட்டு அந்த லைனாக ஃபுல்லு லெட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு ஃப்ளோவாக அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே பிசிபி சாய்ச்சிட்டு அந்த ஃப்ளோவில் பால் மாரி உருண்டின்னு வரும். அப்படியே நம்ம அழகாக அந்த லெட்டு வந்து டிப்லேயே எடுத்து க்ளீன் பண்ணிட்டு வந்தோம். லெட்டு நம்ம பேடுக்கு ஈவனாக லெக்கு பேடு மேட்ச் ஆகிட்டோன்னா மீதி எக்ஸஸ் லெட்டு அழகாக நம்ம சால்டரிங் வச்சு நம்ம எடுத்துலாம். நம்ம பாருங்கள் எப்படி அப்ளை பண்ணுறேன்னு. ஃபுல்லுமே எல்லா லெக்லேயும் லெட்டை அப்ளை பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு என்ன பண்ணோன்னா அந்த பால் மாரி அப்படியே ஒரு ரோவாக அப்படியே ஆர்டர் வைஸாக இழுத்துனே வரணும். இழுத்துன்னு வந்தோன்னா அந்த பால் மாரி வரும். எக்ஸஸ் லெட்டை அப்படியே நம்ம க்ளீனரில் க்ளீன் பண்ணிக்க வேண்டியதான். நம்ம அதில் ஷார்ட்லாம் இருக்காது. ஷார்ட்லாம் இருக்கக்கூடாது. ஐசியில் எப்பயுமே சால்டர் பண்ணும்போது ஷார்ட் இருக்கக்கூடாது, லெட் பால் இருக்கக்கூடாது. நம்ம சின்ன ஒரு லென்ஸை வச்சு நம்ம செக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பாரு ஃபுல்லு சால்டர் பண்ணி காட்டிக்கிறேன். ஒரு லென்ஸை வச்சுட்டு செக் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குது பாருங்கள். ஷார்ட்லாம் ஆகியிருக்காது. ஃபுல்லுமே லெட் எல்லாமே பேடில் கவர் ஆகிட்டு ஏறிக்கும். சின்ன லென்ஸில் வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நீங்கள் பாருங்கள் ஃபுல்லு சால்டர் பண்ணது எப்படி இருக்குது பாருங்கள். பேடு அந்த லெக்கில் மட்டும்தான் லெட் இருக்கும். மீதி அன்வான்ட் ஸ்பேஸ்லாம் வந்து லெட் இருக்காது. ஷார்ட்டும் இருக்காது, லெட் பாலும் இருக்காது. கரெக்டாக
நம்ம சாதா சால்ட்ரிங் என்ன 500 ருபீஸ் சால்ட்ரிங் எல்லாம் நம்ம சால்ட்ரிங் பண்ணலாம். ஹேண்ட் ஸ்கில் சால்ட்ரிங் இருந்தாலே நம்ம சால்ட்ரு பண்ணலாம் ஐசிலாம். இது சிம்பிள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ போடும்போது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆப்போசிட் சைடும் காட்டுறோம் பாருங்கள். எவ்வளோ கிளியராக உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள். நம்ம மொபைலில் தான் நம்ம கேமரா எடுக்கிறோம். ஃபுல்லாக சால்டர் ஆகிது பாருங்கள். ஆப்போசிட்லேயும் காட்டுறோம் பாருங்கள். லிஃப்டிங் இருக்காது நம்மளுக்கு. லிஃப்டிங் இல்லாமல் லெட் ஃப்ளோ கரெக்டாக ஏறிக்குது பாருங்கள். பேட்லேயும் அண்டு ஐசிலையும் ஐசி பின்லையும் ஏறிக்குது பாருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் நம்ம சேனல், மை சேனல்.